சொல்லுவாங்க. இந்த ப்ளூ கலர் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து வீக் ப்ளூன்னு சொல்லுவாங்க. வீக் ப்ளூ அதுதான் அலைன்மெண்ட், மோட்டர் அலைன்மெண்ட்டு. நம்ம வச்சானாலும் அது வந்து கரெக்டாக நேருக்கு கொண்டு வரது அந்த அலைன்மெண்ட்டு தான். ஓகேங்களா. இது வந்து இந்த குச்சி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, நம்ம அது வந்து எலக்ட்ரோடு. அதுதான் வந்து எலக்ட்ரோடு. அதன் மூலமாக தான் கரண்ட் வந்து பாஸ் ஆகி லைட்டாக ஒரு ஆர்ட் மூலமாக ஜாயின் பண்ணும். இது ரெண்டுமே வந்து மோட்டர் தான், ஃபுல்லாகவே மோட்டர் செஞ்சது தான். அதுதான் அலைன் பண்ணி நேராக கொண்டு போட்டு வருது எல்லாமே. இது வந்து ஹீட்ரு கரெக்டாக டியூப் போட்டு ஃபிட் பண்ணது, ப்ரொடெக்ஷன் டியூப் போட்டு டைஸ் பண்ணது. இதில் டஸ்ட்டு பட்டாலோ இது பட்டாலும் லாஸ் வந்து அதிகமாக வரும். எலக்ட்ரோட டஸ்ட் இருந்தாலும் இந்த சென்ட்ரல் லைன் பைப் பார்த்தீங்களா, அதுவே நேராக இருக்காது. சென்ட்ரல் லைன் பைப் ஃபஸ்ட்டு பைப்பை கட் பண்ணது வந்து இந்த லென்த் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து மேல் ஸ்க்ரீன் மட்டும் டேமேஜ் ஆகிற மாதிரி லைட்டாக டேமேஜ் மட்டும் பண்ணிக்கணும். 4 பக்கம் ரவுண்டு பண்ணி விட்டு இப்படி மடக்குனீங்கனாலும் இந்த ஸ்லீவ் மட்டும் லைட்டாக டேமேஜ் ஆகிட்டா போதும். 4 பக்கம் மடக்கிறப்ப அப்படியே உடஞ்சி வந்துடும். போகாது, எவ்வளோ தான் தச்சுனாலும் போகாது. கரை மாதிரி அப்படியே பிடிச்சிடும். தண்ணி பட்ட மாதிரியே புளி தெரியும் கடையில். ரொம்ப பழைய டைமில் இருக்குன்னா அந்த வெள்ளை கலரில் இருக்கும், மஞ்சள் கலர் மாறி நிறைய நிறைய சேல் இருந்ததுனா நல்லாயிருக்கும். சேல் இல்லாமல் சேல் போடாமல் வச்சுருந்தா அங்கேயும் மடங்கி உள்ளே இருக்கிற கண்ணாடி கோடு மேலே இருக்கிறது கோர்ன் எடுக்கிறப்ப இந்த கட்டரில் இந்த லாஸ்ட் இதில் வச்சு நீங்கள் இது பண்ணுங்கள். புது கட்டரில் பழைய கட்டரு கட்டு போயிடுச்சு. கட்டை சேவ் எடுக்கல, லைட்டாக கோணையாக வச்சிங்கன்னா கலர் டஸ்ட்டு வந்து க்ளீன் ஆகிடும். ஓவர் மிஷினில் இதில் கட் பண்ணுற மாதிரி வந்துருக்கு. ஓவர் மிஷின் இங்கே அதில் கட் பண்ணுற மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து சைனா பீஸ் அந்த மாதிரி அது இங்கெல்லாம் அவைலபிளே இல்லை. மிஷின் ஆக்சுவலாக அப்படி வச்சு தான் கட் பண்ணுவாங்க. கட் பண்ணுறப்ப இந்த இது இருக்குது பார்த்தீங்கன்னா, இங்கே 200 பீஸ் இருக்குது பாருங்கள், கட் பண்ண பீஸு. இதெல்லாம் தான் கையில் குத்திக்கிறது. கடைசி இது ஃபஸ்ட்டு இது இதில் ரப்பரில் படுற மாதிரி இது கொஞ்சம் வெளியில் இருக்கிற மாதிரி வச்சு லாக் பண்ணிக்கோங்க. லாக் பண்ணிட்டு இப்படி அமுக்கிட்டு இது தள்ளினீங்கன்னா கட் ஆகிடும். சரிங்களா, இப்படி தள்ளிங்க. வந்து இதை கட் பண்ணி எதுக்கு இதில் கட் பண்ணுறோம்னா, இது வந்து 0 டிகிரி ஆங்கிறது நம்மளுக்கு கட் பண்ணி தரும். ஓகேங்களா. கட் பண்ணதை கரெக்டாக அந்த வீக் உள்ள அந்த இது தெரியுதுங்களா கோடு, இந்த கோடில் வர மாதிரி வச்சுருவாங்க. கரெக்டாக போஸ்ட் பண்ணிடுவாங்க, அப்படியே வச்சிடக்கூடாது. டஸ்ட் லேண்ட் ஆகும். இப்போ நீங்கள் பேட்ச் கார்டு இது மாதிரி சேவ் பண்ணுறீங்கன்னா இதில் வச்சு கட் பண்ணணும். இது கரெக்டாக கம்ப்ளைண்ட்னால கடைசியில் வச்சு கட் ஆகலை, கட் ஆகிடும். இதை வந்து நீங்கள் பிளேடு ஏதாச்சும் பிளேடு வந்து கட்டி வச்சு கட்டரில் கட் பண்ணிங்கன்னா கட் ஆகிட்டு இருக்காது. அதனால் கட்டி பிளேடு வச்சு
ஒன்று அதில் போட்டுக்கணும், இல்லை இதில் போட்டுக்கலாம். இனி ஒரு சைடில் போட்டுக்கலாம். இதில் போடுறப்போ வந்து என்ன ஆகும்னா இதில் 2 இது இருக்கும், மேலே ஒன்று கீழே ஒன்று. இதுக்குள்ளே போனாலும் போயிடும். ஆனால் வந்து நல்ல சென்டரில் இருக்கிறது தான் இது கொஞ்சம் எடுத்து போகணும். அந்த மேலே இருக்க அந்த கட் வந்து கடைசி லேயர். இது வந்து டச் கடை ஸ்பிரிட்டர் கட்டுறப்ப செகண்ட் லேயர். கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணணும். இதுக்குள்ள ஒரு லேயர் இருக்கும், அதை வந்து இந்த கடைசி லேயர் இருக்கும். இது வந்து இந்த 2வது கட் ஆகிடும். 0 டிகிரி. இது வந்து நீங்கள் வந்து எது எப்படி வேணால் வச்சுக்கலாம். கட்டிங் வந்து 0 டிகிரியில் வச்சுக்கலாம். எப்போ கட்டுறீங்க? கட்டாயம் பண்ணும். இந்த பக்கம் இந்த பக்கம் கரெக்டாக கட் ஆகிடுது. ஆங்கிள் கட்டாயதுக்கப்புறம் இது வந்து காமிக்கும். ரைட் லெவல் ஆங்கிள் இருக்குது, லெஃப்ட் லெவல் 0.75, ரைட்டில் வந்து 1.3 ஆங்கிளில் கட் ஆகிடுது. அதுவாக காமிக்கும். இது மேக்ஸிமம் வந்து 3க்கு மேலே போகாமல் பார்த்துக்கோங்க. கொடுக்குறப்ப 0.0 இருக்குது. அதுக்கப்புறம் வந்து டைப் எடுத்துடலாம். இது வந்து மோட்டர் மூவ் ஆகிறதுக்கு வெயிட் பண்ணுவோம். டக்குன்னு எடுத்துடக்கூடாது. ஓப்பன் பண்ணுறது மூவ்மெண்ட் பொறுமையாக இந்த ரேஞ்சு இதுவும் பாதி ஈக்குவலாக அது ஈக்குவலாக வச்சு இதை வச்சு இதை அமுக்கிறப்பே வந்து நம்ம போட்டு கொடுக்குறப்ப அது ஆட்டோமேட்டிக்காக அது முடியும். மூட்டு ஆட்டோமேட்டிக்காக கிட்ட வரும். லைட் ஆஃப் ஆகும். சவுண்ட் வந்து இந்த பக்கம் வந்து இந்த நம்ம பைப்பேட் இதுலேயோ பாக்ஸ்லேயோ இதுலேயோ அப்படி வச்சுருவோம். கையில் கொடுத்தோம்னா அந்த இடத்துல ஹீட் ஆகிடும். அந்த இது இன்னும் மெல்ட் ஆகிடும். ஒரு 10 செகண்டில் வந்து அது ஆட்டோமேட்டிக்காக பழைய டியூப் கலருக்கே வந்துடும்.